கோயம்புத்தூர்ல உங்க பட்ஜெட்ல உங்களுக்காகவே 30 ப்ராஜெக்ட் நாங்க லைவ்ல வச்சிருக்கோங்க. இப்ப நம்ம வந்திருக்க ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கோவில்பாளையம்க்கு நியர்பைல அமைஞ்சிருக்கிற நம்மளோட ரிச் சிட்டி தாங்க. சைட்டோட பேசிக் அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க, இபி, சோலார் லைட்ஸுங்க, வாட்டர் ஃபெசிலிட்டி, தார் ரோட் ஃபெசிலிட்டி, சரௌண்டட் பை காம்பவுண்ட் வால், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம ப்ராஜெக்ட்ல கொடுத்திருக்கோம். நம்ம சைட்டுக்கு பக்கத்துல பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜி பிளாஸ், டெக்ஸ்மோ அண்ட் வந்து ரூட்ஸ் கம்பெனி வந்து இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்துல வந்து கேர்சாப்ட்ன்ற ஐடி கம்பெனி ஆல்ரெடி ரன் ஆயிட்டு இருக்கு. அப்கமிங்ல இருக்கிறது டானிசின்கோன்ற ஐடி கம்பெனி வந்து அப்கமிங்ல இருக்குங்க. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற சைட்ல வந்து அடுத்தது பட்ஜெட் என்ன அப்படின்றது தானே கேக்குறீங்க. நம்ம ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் வெறும் 4,90,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ஸ். அதனால 70% வரைக்கும் பேங்க் லோன், லேண்ட் பர்ச்சேஸ்க்கே தாராளமா பண்ணிக்கலாம். இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்கிரீன்ல தெரியற என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய நேம் விஜயலட்சுமி அருள். சைட்டை விசிட் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீயாவே நாங்க வந்து கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.